இன்றைக்கி தோட்டத்துக்கு பூ பறிக்க போயிருந்தா அந்த பறவையை பிடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கான் எங்கள் சுட்டிலு. இந்த பறவை வித்தியாசமாக கத்துதுங்க. அடிக்கடி எங்கள் தோட்டத்துக்கு வருது நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கிறதால. ஆனால் எனக்கு பேர் தெரியல, அதோட வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லிசன் பண்ண அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு பேர் தெரிஞ்சால் நீங்கள் ப்ளீஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த பறவையை பார்த்துருக்கீங்களா? இது நம்ம ஊர் பறவை தானா? எனக்கு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.